ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் காத்துட்ருக்கு. அந்த வீடியோ தகவலுக்குள்ளே டைரெக்டாக போயிடலாம். அதுக்கு முன்னாடி லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது எல்லோரும் லீவுக்காக ஏங்கிட்டு இருப்பீங்க, எனக்கு தெரியும். தீபாவளி ஒரு நாள் லீவ் விட்றது அதிசயம். அதுக்கு மறுநாள் லீவு கிடைச்சா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு செயல் தான் இப்போது நடக்கிற மாதிரி பேசிகிட்ருக்காங்க. அதாவது மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சார் நியூஸ் ரிப்போர்ட்டில் ஒரு தகவல் கேட்டிருக்காங்க நியூஸ் ரிப்போர்ட்டர். அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு அன்பில் மகேஷ் சார். அதாவது தீபாவளிக்கு அடுத்த நாள் லீவ் கிடைக்குமா அப்படின்னு. இது நிறைய பேரோட ரெக்வஸ்ட்டாக இருக்குது. இந்த ரெக்வஸ்ட்டை ஏற்று லீவ் விடுவாரான்னு அவரை கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு அவர் அளித்த பதில் என்னென்னா, லீவு விடுவோம், எல்லாரோட கோரிக்கையை ஏற்றி இன்றைக்கி மீட்டிங் போடுவோம், அது ஏற்ற மாதிரி நாங்கள் லீவ் விடுவோம் அப்படின்னு ஒரு அறிக்கை சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாரோட ரெக்வஸ்ட் படி ஐ திங்க் லீவ் விட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்றைக்கி சாயங்காலம் இப்போது ஹாட் நியூஸ் இது, லீவ் விடுறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு விடுறாங்க, ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக லீவ் இருக்குது. ஸோ நீங்கள் கவலையே படாதீங்க, அதுக்கு 2 நாள் கூட உங்களுக்கு லீவ் இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் லீவ் விடுவாங்க. இதுதான் இன்றைக்கான அப்டேட் உங்களுக்கு. ஸோ அடுத்த லீவ் அப்டேட் நான் சீக்கிரமாக விட்டுறேன். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கள். இது மாதிரி அப்டேட்டுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் ஆதரவை எப்பயும் போல் நம்மளுக்கு கொடுங்க. ஸோ டாட்டா, பாய் பாய், டேக் கேர், ஆல் த பெஸ்ட்.